நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இணை வைத்தல் இறை மறுப்புக்கும் ஒரு முஸ்லிமான அடியானுக்கும் உள்ள இறை வேறுபாடு எது தெரியுமா? தொழுகை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவர் ஒரு தொழுகையை விடுகிறாரோ அவர் காஃபிராகி விடுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். 24 மணி நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த 24 மணி நேரத்திலே ஒரு 5 நிமிடம் ரப்புல் ஆலமீனுக்காக கொடுப்பதற்கு நமக்கு என்ன ஆனது? யோசித்து பார்க்க வேண்டுமே. ஒரு 5 நிமிடம் படைத்து பரிபாலிக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்காக ஒரு 5 நிமிடம் கொடுப்பதற்கு நமக்கு என்ன ஆனது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நமக்கும் அவர்களுக்கும், அதாவது இறை மறுப்பாளர்களுக்கும் உள்ள ஒப்பந்தம் தொழுகையாகும். எவர் ஒருவர் தொழுகையை விடுகிறாரோ அவர் காஃபிராகி விடுகிறார் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நஊது பில்லாஹ். திருமதி என்ற நூலில் 2612வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. ஐவேளை தொழுகை எவர் ஒரு விட்டாரோ இறைவனின் பொறுப்பை விட்டு நீங்கி விடுகிறார். நஊது பில்லாஹ். ஐவேளை தொழுகை எவர் ஒருவர் விட்டாரோ இறைவனின் பொறுப்பை விட்டு நீங்கி விடுகிறார். இறைவனின் பொறுப்பை விட்டு நீங்கி விடுகிறார். இறைவனின் பொறுப்பு நீங்கிவிட்டால் நமக்கு உதவி செய்வதற்கு யார் இருக்கிறார்கள்? யோசித்து பார்க்க வேண்டும் அன்பிற்குரியவர்கள். இறைவனின் பொறுப்பு நம்மை விட்டு நீங்கிவிட்டால் நமக்கு உதவி செய்வதற்கு யார் இருக்கிறார்? அனாதையாக தத்தளித்துக் கொண்டிருப்போமே. எத்தனையோ முஸ்லிம்களுக்கு தொழுகக்கூடிய வாய்ப்பு இருந்தும் கூட அதை அவர்கள் விட்டு விடுகிறார்கள். அலட்சியமாக கருதி கொண்டு, பொடுபோக்காக கருதி கொண்டு அந்த தொழுகையை விட்டு விடுகிறார்கள். நஊது பில்லாஹ். ஒரு தொழுகையை தவறிவிட்டால் போதும். ஒரு தொழுகையை தவறிவிட்டால் குடும்பம் செல்வங்களும் பறிக்கப்பட்டதற்கு சமம். அவரின் குடும்பம், அவர்களின் சொத்து பறிக்கப்பட்டதற்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு முறை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையாளிக்கு கியாமத் நாளில் அது ஒரு ஒளியாக மாறிவிடுகிறது, அவர்களுக்கு ஒரு ஆதாரமாக மாறிவிடுகிறது. அதே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் ஒரு தொழுகையை விடுகிறாரோ நாளை மறுமையில் அது அவர்களுக்கு ஒரு இருளாக மாறிவிடுகிறது, அது அவர்களுக்கு ஆதாரமாகவும் இருக்காது. சொல்லிய பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஊது பில்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒரு தொழுகையை விடுகிறாரோ நாளை மறுமையில் ஃபிர்அவுன், ஹாமான், உபய் இப்னு கலப் அவர்களோடு இருப்பார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த 3 பேரும் மிகப்பெரிய ஒரு பாவியாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் அதாபின் மூலமாக உலகத்தை விட்டு பிரிந்தவர் இவர்கள் எல்லாம் நரகத்தின் அடித்தட்டிலே இருப்பார்கள். இவர்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவர் ஒரு தொழுகை விடுகிறாரோ ஃபிர்அவுன், ஹாமான், உபய் இப்னு கலபோடு இருப்பார் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்கள், யோசித்து பார்க்க வேண்டும். சஹீஹ் இப்னு ஹிஃபான் என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. 1483வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. யோசித்து பார்க்க வேண்டும். தலையில் கல் எறிந்து வேதனை கொடுக்கப்படும் தொழுகையை விட்டவருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். நாயகம் அதிலே 2 மனிதருக்கு வேதனை கொடுக்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு, அதாவது தலையிலே கல்லில் போடப்படுகிறது, மிகப்பெரிய ஒரு பாறாங்கலை போடப்படுகிறது. அந்த மனிதனின் தலை வெடித்து சிதறுகிறது. இன்னொரு மனிதருக்கும் அதே வேதனை கொடுக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், ஜிப்ரீலே, யார் இவர்கள்? எதற்காக இந்த சிரமம், எதற்காக இந்த வேதனை கொடுக்கப்படுகிறார்கள் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நாயகமே, உலகிலே குர்ஆனை ஓதி அதை மனனம் செய்து அதை மறந்தவருக்கு தான் இந்த வேதனை என்று சொல்லிய பிறகு 2வது மனிதனுக்கு எதற்காக இந்த வேதனை தரப்படுகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, உலகிலே தொழுகையை பொடுபோக்காக கருதியவர், தொழுகையை விட்டவர் தான் இவர் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். யோசித்து பார்க்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்து நேரத்திலும் கூட நாயகம் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டினார்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நாயகமே உங்களுடைய முன் பின் பாவங்கள் எல்லாம் நான் மன்னித்து விட்ட நாயகம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்து வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டினார்களே. நாம் யோசித்து பார்க்க வேண்டுமே. ஆகையால் நாம் எத்தனையோ தொழுகையை நாம் தவறி விட்டிருப்போம். அதையெல்லாம் கலா செய்து தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முபாரக்கான கையை பிடித்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.